விளாகில் நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரப்பெல்லாம் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம என்ன விளாகில் பார்க்க போகிறோன்னா நாங்கள் எங்கள் ஊரான கன்னியாகுமரியில் நாங்கள் திருப்பரப்பு செமையாக இன்ட்ரெஸ்டிங்கான இங்கே போயிட்டு வந்துட்டோம். அதுதான் இன்றைக்கி விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து சாதாரணப்பட்ட இடம் கிடையாது. இங்கெல்லாம் நிறைய மூவியெல்லாம் நடிச்சிருக்காங்க. அதோ அங்கே தெரியுதுல்ல தேவயானி. ஆமாம், தேவயானி, விஜயெல்லாம் வந்துட்டு எடுத்துருக்கு. நாங்கள் சரியாக என்ஜாய் பண்ணிட்டோம். நீங்களும் எங்கிட்ட வந்து மிஸ் பண்ணாதீங்க. அஜித்தும் தேவயானி அஜித்தும் தேவயானி எல்லாம் இங்கே மூவி எடுத்துகிட்டு வந்து இந்த சப்பாத்துலலாம் நல்ல எங்கள் ஊர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஊர். ஸோ நல்ல டூரிஸ்ட் பிளேஸ். அங்கே பார்த்தீங்கன்னா யானை குளிச்சிட்ருக்கு. போட்டிங் கூட அங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா போட்டிங் இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய டூரிஸ்ட் பிளேஸில் தான் நாங்கள் இருக்கிறோன்னே சொல்லலாம். மாத்திரை தொட்டிப்பாலம், கன்னியாகுமரி போனால் கன்னியாகுமரி விவேகானந்த இது திருவள்ளுவரோட இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸு, சரியான வாட்டர் ஃபால்ஸுங்க. வீடியோவில் பார்க்குறத விட குளிக்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோங்க மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ பாருங்கள். சரியா, வாங்க என் கூட சேர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். மெயினாக சொல்கிறேன், இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் நிறைய சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. என் கூட சேர்ந்து வாங்க, என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஸ்விம்மிங் பூல் போவோம். ஃபர்ஸ்ட் கூட எடுத்துட்டு ஸ்விம்மிங் பூல் வரணும். இது எடுத்துட்டு வரணும். ஒற்றைக்கு போகிறது. இந்த வழியோட இந்த சைடு காம்பவுண்டு, பெரிய காம்பவுண்டு மாதிரி தெரியல. அது என்னன்னா, அது வந்து 12 சிவாலயத்தில் ஒரு சிவாலயம். இந்த சிவராத்திரி டைம் இருக்குல்ல, அதில் 12 கோவில் போகல. அதில் வந்து ஒரு கோவில் தான் இந்த கோவில், கவர்மெண்டோடைய தான். ஸோ சூப்பராக இருக்கும் அந்த சிவன் கோவில் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்க, ரொம்ப அழகாக ஆட்டு ஷேப்பில் க்யூட்டாக இருக்குதுல்ல மக்களே பார்க்குறதுக்கே. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த விளாக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்காது. ஸோ போர் அடிக்கிற அளவு இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்க. நிறைய வெளியூரில் இருக்கிறவங்கலாம் இந்த பார்த்தா அவ்வளோ நிறைய வெளியூர் மட்டும் கிடையாது, ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கவங்களுக்கு அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இந்த காய் என்னக்கான்னு தெரியுது, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நல்லா அழகாக இருந்துச்சு, அதனால் வந்து நான் ஜூம் பண்ணியிருந்தேன். இந்த சைடு வந்து வெல்கம்னு சொல்லிட்டு அந்த புல்லில் சரியான அழகில் எழுதியிருக்காங்க. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்து அந்த பசங்களுக்கு ஒரே இன்ட்ரெஸ்ட், வாமா போகலான்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த அருவியில் குளிக்கிறோமோ என்னமோ ஸ்விம்மிங் பூல்னு ஒன்றுங்க கட்டி வச்சுருக்காங்க மக்களே. அதில் தான் போகிறதுக்கு வாங்க போகலான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கருகிறேன்னு போகிறாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி கூட்டம் ரொம்பவே கம்மி. இல்லைன்னா வந்து சரியான கூட்டம் இருக்கும். சண்டே டைம் நம்ம வந்து வேணும்னே சண்டே டைம் வரல. இங்கே பாருங்கள், எப்போ பாரு இந்த பசங்களுக்கு அடி தான். வீட்டில் தான் அடி வைக்கிறேன்னு சொல்கிறேன். இங்கே ஸ்விம்மிங் பூலில் வந்து இந்த டியூபுக்காக அடி வைக்கிறாங்க. ஆக்சுவலி இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் ஃபீஸ் என்ன கொடுக்குறோன்னா 10 ரூபாய் தான். இதே இது நம்ம சிட்டியில் வெளியில் இருந்தால் கழுத்து இருக்கிற மாதிரி அவ்வளோ காசு கட்டணும். இதெல்லாம் ஜஸ்ட் சிம்பிள் 10 ரூபாய் 10 ரூபாய் தான். அதே இது இந்த ஊர் மக்களுக்கு வந்து காசு கட்ட, இந்த பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்கள்ல, ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து காசு கட்ட வேண்டிய தேவையில்லை. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த ஸ்விம்மிங் பூலில் இறங்கணும்னா அதுக்கு தனி எக்ஸ்ட்ரா காசு கட்டணுங்க. ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து அதனால் நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் இறங்கலை. ஸ்விம்மிங் பூலில் இறங்குறதுக்கு ஒரு ஆளுக்கு 10 ரூபாய். அல்லாமல் அந்த டியூப் வாங்கினேன்னா ஒரு ஆளுக்கு 10 ரூபாய். பட் இந்த ஆள் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். அதை பற்றி நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். சரி, நீச்சலடி. அவன் நீச்சலடி. சரி ஆமா, பயங்கர புத்திசாலித்தனம் தானே பவள மனசுல. இப்போ இந்த நல்ல மனுஷனை பற்றி நான் சொல்லி ஆகணுங்க. கண்டிப்பாக நான் நல்லது கூட எப்போவுமே நிற்பேன். இந்த செக்யூரிட்டி ஒன்று வச்சுருப்பாங்கள்ல, இந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து இறங்குற செக்யூரிட்டி மாதிரி. ஸோ அந்த மாதிரி அந்த ஆள் வந்து என்னென்னா, முதல்ல வந்து அந்த பசங்க வந்து இங்கே குளித்ததுக்கப்புறம் எவ்வளோ நேரடா இங்கே நிற்கலாம், வா நம்ம அருவியில் குளிக்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனப்போ அதுங்க அங்கே குளிச்சுட்டு இல்லை ஸ்விம்மிங் பூல் தான் வேணும்னு சொல்லிச்சா. அப்போ இல்லைடா இங்கே வந்தால் மறுபடியும் காசு கொடுக்கணும்டா, அங்கேயே நின்று குளிக்கலாம்னு சொன்னப்போ இல்லை இங்கே தான் சரி, பசங்க சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் வந்து இந்த 3 பசங்களுக்கு டியூப் வேண்டாம், பசங்களுக்காக 30 ரூபாய் கொண்டு கொடுத்தாங்க அவங்கக்கிட்ட. இல்லை வேண்டாம், பசங்க குளிச்சுட்டு தானே போனாங்க, இன்னும் வேண்டாம், காசு வேண்டாம், விட்டுறா சொன்னாங்க. ஸோ அந்த நல்ல மனசை நம்ம பாராட்டி ஆகணும். ஸோ அதனால் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அதுக்கப்புறம் இந்த பசங்க டியூபெல்லாம் எடுத்து விளையாடுங்க. அப்போ கூட ஒன்றுமே சொல்லலை அந்த அங்கே. அது மட்டும் கிடையாது, மறுபடியும் இந்த ஸ்விம்மிங் பூலில் நாங்கள் குளிக்க வந்தோம். அப்போ கூட பசங்க ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருந்தப்போ 3 பேருக்கு
30 ரூபி வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த டியூப் ஒன்று தான் வாங்கினோம். ஆனால் இன்னொன்று அந்த பொண்ணை வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சப்போ கூட ஒன்று வாங்கி கொடுக்குறதுக்கு காசு கொடுத்தப்போ அந்த அங்கிள் வாங்கலை. ஸோ நல்ல மனுஷன். இந்த பசங்க இதுதான் சாக்ஸ்ன்னு இங்கே வருவாங்க அங்கே போவாங்க, இங்கே வருவாங்க அங்கே அப்படி இருந்தாங்க. ஸோ இந்த ஸ்விம்மிங் பூலில் எப்படி தண்ணி, இதுதான் நான் சொன்னல அந்த கோவில். ஸோ இந்த ஸ்விம்மிங் பூல் எப்படின்னா அந்த அருவிலேருந்து அந்த சிங்கத்து வாய் வழி தண்ணி வரும், அந்த ஸ்விம்மிங் பூலை நிரம்பிட்டு அந்த தண்ணி வந்து மறுபடியும் இங்கே ஒரு ஓட்டை காமிச்சு, அது சொல்ல முடியலை, ஓட்டைக்கு அப்புறம் போயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அந்த அருவியிலேருந்து கொட்டுற தண்ணி அப்படி சூப்பராக வருது. நல்லா இருக்குங்க இது நடக்கிறதுக்கு. இந்த அருவி சவுண்டு கேட்கவே செம்ம அழகாக செம்ம க்யூட்டாக நல்ல வைப்ரேஷனாக இருக்குங்க. ஸோ என் கூட நீங்கள் இவ்வளோ நேரம் வந்துட்டு நீங்கள் கேட்க மாதிரி எப்படி? ஸோ நம்ம சேர்ந்து கேட்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து நல்ல ஜம்முன்னு குளிக்கணும்ல, அதனால எங்கள் அக்காவுக்கு இடையில தான் நின்று குளிக்கிறாங்க பாருங்கள். இங்கே இப்போ தெரியுதுல்ல பிளாக் கலரில், பிளாக் அண்ட் ஒயிட்டாக, அது அப்புறம்ல அதுதான் எங்கள் அக்கா. ஸோ செம்மையாக வந்து எவ்வளோ அழகாக இருக்குல்ல, நல்ல நேச்சராக. அங்கே ஒரு சிங்கம் கூட எவ்வளோ அழகாக வந்து ரெஸ்ட் இருந்துச்சு, அதுக்கு கிடைச்ச யோகம் பாருங்க அம்மா பிள்ளைங்க. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ அழகாக. இதுதான் அந்த கோவில், சிவங்கோவில் சிவராத்திரியோட கோவில் சொன்னால் அந்த கோவில். ஸோ எவ்வளோ நேச்சராக அழகாக க்யூட்டாக இருக்குதுல்ல. ஸ்விம்மிங் பூல் இறங்கவும் அந்நியம் இல்லை. ஸோ அந்த மனுஷனை பற்றி சொல்லி ஆகணும், நல்லவங்கள கண்டிப்பாக மதிக்கணும். ஸோ அதனால் நல்ல மனுஷனை பற்றி நம்ம சொல்லணும் எப்போவுமே. இங்கே தான் யானை இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை காய்ஸ். இது ஒரு நான் நினச்சேன் எனக்கு பெரிய கூட்டுன்னு பார்த்தா இந்த இடம் அதாவது நானே சகடா எப்படி இதெல்லாம் இங்கே அப்படின்னு நான் ஷாக் ஆகிட்டேன். இப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் யோசிச்சுப்பீங்க, என்னடா ஒரு குழந்தை வயசு கச்சி பச்சை ஏதோ கேட்குதுன்னு. ஆமாங்க, நான் வீடியோ எடுக்கிற பார்த்து என்னோட பையன் வந்து அம்மா இங்கே கூடமா நான் வீடியோ எடுக்க ஒன்று, நீ என்னம்மா வீடியோ எடுக்கிற, அதை விட நான் சூப்பராக வீடியோ எடுப்பேன்னு சொல்லிட்டு ஆனை பார்த்து மகிழ்ச்சியில் என்னோட பையன் வாங்கி யூடியூபராக வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் எடுக்கிறத விட என்ன பையன் நல்லா எடுத்தான்ல, ஏதோ 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் எடுத்துருவான்னு நினைக்கிறேன். சரி செம்ம அழகாக இருக்குல்ல நேச்சரு. ஸோ அது அந்த சிவங்கோவில் அந்த ஆனை வந்து அங்கே வந்து குளிச்சுட்டு இருந்துச்சு. யானை குளிக்கிற பார்க்க அவ்வளோ அழகாக செம்ம க்யூட்டாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு குளிச்சு. அதே ஒரு கிளிக் எடுத்துட்டு நாங்கள் எப்படி சும்மா வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கு எங்கே ஆல்ரெடி நீங்கள் இந்த சாங் கேட்டிருப்பீங்க. ஆமாங்க, ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சரி ஓகே, எல்லோரும் எடுக்கிறாங்க, நம்மளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு எடுக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கத்தனமாக கிறுக்குத்தனமாக யோசிச்சு எடுத்திருக்கேன். இதாக தெரியுதுல ஒரு மண்டபம். ஸோ இதில் வந்து அஜித், விஜய், அப்புறம் தேவயானி இவங்கெல்லாம் இங்கே சாங்கு மூவியெல்லாம் எடுத்திருக்காங்க முன்னாடி காலத்தில். இங்கே பாருங்கள் தண்ணி விழுற அழகே தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக தண்ணி சர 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 சர. ஆக்சுவலி இந்த சப்பாத்தில் கூட இங்கே போட்டிங் போகலாம், இங்கேருந்து கொண்டு போவாங்க. அந்த சப்பாத்தில் கூட நடக்கலாம். ஸோ அதுக்கு உள்ளாடியும் குளிக்கலாம். அந்த சப்பாத்துக்கு அந்த ரெட் கலர் சிம்பிளுக்கு அந்த சைடு குளிக்கக்கூடாது, அதுக்கு உள்ளாடி குளிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குல்ல எங்கள் ஊர். இதான் எங்கள் ஊர் பாருங்க. பசங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுறாங்க பாருங்க. இங்கேருந்து பசங்களுக்கு வர இந்த இயற்கையை ரசித்து சாப்பாடு விட்றாங்க. ஆக்சுவலி இந்த தண்ணி விழுற சவுண்டு கேட்கவே ரொம்ப நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். இப்போ என்னோட பசங்க ரொம்ப சோர்வில் ஓடி வருவாங்க. அதோட ரீசன் நான் வந்து பார்க்கில் போகும்போது சொல்கிறேன். ஐயம்மா டிராகன் நல்லா இருக்குல்ல, ஸ்வெயின் வந்து அதோட உடம்பெல்லாம் பின்னாடி இருக்குது. ஸோ பாருங்க அழகாக இருக்குல்ல, அதோட காலை பாருங்க, அதோட வாழை பாருங்க, சூப்பராக இருக்குல்ல இது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஊஞ்சல் வந்து ரொம்ப லாங், மாவிலேருந்து ரொம்ப மேலேருந்து லாங்காக கட்டியிருக்கிறதுனால அந்த ஊஞ்சல் ஆடும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் நல்லா ஸ்மூத்தாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பசங்களோட சேடுக்கான ரீசன் என்னன்னு சொல்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம என்ட்ரன்ஸை வர்றதுலேருந்து அந்த திருப்பரப்பு அருவிலேருந்து ஸ்விம்மிங் பூல்லேருந்து பார்க்லேருந்து 6 மணிக்கு அப்புறம் உள்ள அலோ இல்லை, 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் எங்கள் சின்ன வயசில் முன்னாடியெல்லாம் வரும்போது எப்படின்னா, நாங்கள் காலையில் வருவோம் இல்லை மதியானம் வந்துட்டு 6 மணிக்கு உள்ளாடி இங்கே போடுறதுனால எங்களுக்கு தெரியல. பசங்களை வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் வந்து கொண்டு வரோம். அவங்க இந்த அருவிலையும் இந்த ஸ்விம்மிங் பூலெல்லாம் குளிச்சு அப்படியே வந்து மூழ்கிட்டாங்க. நாங்களும் டைம் போகிறது தெரியாமல் அப்படியே வந்து இருந்துட்டோமா. பார்த்தோன்னா 6 மணிக்கு க்ளோஸ், பசங்களுக்கு வந்து பார்க்கில் வர முடியாது. ரொம்ப சேடாக உடஞ்சி போயிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, இங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி வந்துட்டாங்க. ஸோ நான் அப்போ சொன்னேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, இந்த நம்ம வந்து டிராகனோட ஒரு வீடியோ காமிச்சல, ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பார்க் இருக்குது போட்டிங் பக்கத்தில், நான் அங்கே கொண்டு போகிறேன். அங்கே போய் பார்த்தா எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. எனக்கு மனசே வெறுத்து போயிடுச்சு. ஐயோ பசங்களுக்காக வந்து பசங்களை வந்து சந்தோஷப்படுத்த முடியல. அதுக்காக தான் நெக்ஸ்ட் ட்ரிப்பு வந்து உடனே நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா அவங்க சந்தோஷத்துக்காக வந்து அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா, அதுக்காக தான் வந்துட்டோம்.
என்னோட பசங்க எல்லாம் தண்ணியில் குளிச்சு கண்ணெல்லாம் அப்படி வெள்ளரிச்சு ரெட்டிஷாக இருந்துச்சு 2 பசங்களுக்கும். அதான் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அது மட்டும் கிடையாது, இது முடிச்சு இந்த ஸ்விம்மிங் பூலில் கூட ரொம்ப வந்து டேஞ்சரு. இப்போ வந்து ஏதோ ஒரு புண்ணியம் வந்து அங்கே இந்த அன்னைக்கு ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வந்தப்போ அங்கே ஒரு ஊஞ்சல் கட்டியிருந்தாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டு அது ஆட்டி விட்டதுனால கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாங்க பசங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஃபுல்லாக ஒரு சரௌண்டிங்கில் ஒரு வீடியோ எடுத்துகிட்டேன். ஸ்விம்மிங் பூலில் ஆக்சுவலி ரொம்ப நேரம் பசங்களை விடக்கூடாது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சு தந்தாங்க. அது மட்டும் கிடையாது, என்கிட்ட இந்த அருவியில் வந்தது இந்த ஸ்விம்மிங் பூலில் வந்தது தெரிஞ்சுட்டு என்ன சொன்னாங்க, ஸ்விம்மிங் பூலில் இந்த ப்ளூ கலரில் ஆகிறதுக்காக ஒரு குளோரின் சேர்ப்பாங்க. அது ரொம்ப வைரஸ், பசங்களை ரொம்ப தொத்திக்கும். அதனால் ஸ்விம்மிங் பூலில் அதிகம் பசங்களை விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் பசங்களை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பசங்க வந்து தண்ணியில் இருந்து அது கொஞ்சம் நேரமாக 2 ஹவர் 3 ஹவர் தான் இந்த தண்ணியில் இருக்கிறாங்க. இருந்து கண்ணெல்லாம் அவ்வளோ ரெட்டிஷ் ஆயிடுச்சு. கேமராவில் கூட அவ்வளோ தெரியல, ஆனால் ரொம்ப ரெட்டிஷ் ஆகி ரொம்ப செவத்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள், சரியா? அது மட்டும் கிடையாது, எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆளாக இருந்து எங்கள் கூட இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணி எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மக்களே. மேலே இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாமா? அதுவரை உங்களோட விருது விடைபெறுவது உங்கள் நான் சரணியாட்டா. Bye bye guys, மக்களே, love you, miss you.